இன்னைக்கு வந்து பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு பாருங்க, பச்சரிசி வந்து நான் இந்த டம்ளர்ல 3 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து நான் வந்து சின்ன சின்ன பீஸா நறுக்கி வச்சிருக்கேன். பாதாம் வந்து ஒரு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். கரும்பு ஒரு துண்டு எடுத்திருக்கேன். முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன். பால் வந்து ஒரு சின்ன சொம்புல வந்து சின்ன ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நெய் எடுத்திருக்கேன். நம்ம எப்படி பொங்கல் செய்யறதுன்னு பார்ப்போம். வானல் சட்டி அடுப்பில் வச்சுக்குவோம். சட்டி சூடு வரட்டும். நம்ம இந்த பாசி பருப்பை வந்து சட்டி சூடு வந்துட்டு பாசி பருப்பை வந்து இலை வறுப்பாக வறுத்துக்குவோம். ரொம்ப வறுத்தக்கூடாது, சும்மா இலை வறுப்பாக வறுத்துக்குவோம். நம்ம கையில் வந்து இப்படி பிடிச்சோம்னா சூடு இருக்கணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இந்த பாசி பருப்போட நம்ம அரிசியோட இதை வந்து நம்ம வந்து உலையில வேகப்பட்டுருவோம். அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும். கடலைப்பருப்பு டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்க, நம்ம இப்படி கல்லும் போது சூடு கையில் பட்டா போதும். பாருங்க, சூடாக இருந்தால் அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இந்த பச்சை வாசம் போயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து இறக்கி இதில் போட்டு களைஞ்சி எடுத்துக்குவோம். இந்த அரிசியையும் நம்ம இந்த பருப்போட போட்டு களைஞ்சி நம்ம வந்து தண்ணியை ஊற்றி நல்லா களைஞ்சி அலசி எடுத்துக்குவோம். நம்ம ஒரு வந்து இப்போ பொங்க வைக்கிற பானையில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றிக்குவோம். அதை அடுப்பில் வச்சுக்குவோம். தண்ணி கொதிச்சது நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அதில் வந்து அந்த தண்ணியில் வந்து இந்த பாலையும் நான் அதில் ஊற்றிடுறேன். சில பேர் பால் ஊற்ற மாட்டாங்க. நீங்கள் பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பசுப்பால். இது வந்து காய வச்ச வந்து இது வந்து காய்ச்சினா பசும்பால் நான் ஊற்றிருக்கேன் ஒரு சம்பு. இது வந்து கொதிக்கட்டும் நல்லா. இந்த பாதாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாதாமை வந்து நான் வந்து சின்ன சின்ன இது வந்து நான் ஊற வச்சு எடுத்த பாதாம். இது வந்து தோலை உரிச்சிட்டேன். இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். நம்ம இந்த கரும்பு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்குவோம். மாதிரி வந்து நம்ம வந்து சீச்சிட்டு வந்து பொடி பொடி துண்டா நறுக்கி இந்த பொங்கல்ல போட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். அரிசி வந்து களைஞ்சாச்சு. அரிசியையும் பாசிப்பருப்பும் களைஞ்சி நல்லா எடுத்தாச்சு. நம்ம வந்து இந்த பால் இப்போ பொங்கிருச்சு. நம்ம வந்து இந்த அரிசியை போட்டோம் உலையில. வேகட்டும், நல்லா வந்து சேர்ந்து வேகணும். இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு போடுவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அலசிட்டு கடலைப்பருப்பையும் அதிலே போட்டுடலாம். இதில் சும்மாவே போடலாம். பாருங்க, உப்பு வந்து கொஞ்சோண்டு, ரொம்ப வேண்டாம், ஒரு துளி. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பொங்கல் வந்து நல்லா பொங்கி வேணும். அந்த பொங்கல் வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இப்போ அதுகளில் நம்ம வந்து வெள்ளத்தை வந்து நம்ம வந்து காய்ச்சிருக்கோம். வெள்ளத்தெலாம் இருக்கும், அதனால வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டிக்குவோம். காய்ச்சி அதில் தூசி நிறையா இருக்கும். தூசி மண்ணெல்லாம் இருக்கும், கல் மண்ணெல்லாம். அதெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு, குழஞ்சி வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து பாகை ஊற்றிடலாம். பாவு காய்ச்சிருந்த பார்த்தீங்களா, அதை நம்ம வடிகட்டி மண்ணெல்லாம் இருக்கும், தூசி இருக்கும், நம்ம வடிகட்டி கிண்டி விடுவோம். திராட்சை நம்ம இந்த கரும்பை போட்டுருவோம். கிண்டி விட்டுடலாம். பாதாமையும் ஊற போட்டுருவோம். பாதாமும் தேங்காயும் போட்டுருவோம். நம்ம வந்து இப்போ வந்து தாளித்து நம்ம ஊற்றிடுவோம். நெய் போட்டு முந்திரி திராட்சை போட்டு தாளித்து
ஏலக்காய் பவுடரையும் போட்டுருவோம். ஏலக்காய் பவுடர் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். வந்து ஏலக்காய் பவுடரையும் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுட்ரு. இது வந்து நான் ஜீனி போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். ஏலக்காய் பவுட்ரு நம்ம வந்து 1 டீஸ்பூன் போட்டாலும். இப்படி எல்லாத்தையும் நம்ம கிண்டி விட்டுற வேண்டியதுதான். ஒரு வானொலி சட்டி அடுப்பில் வச்சு நம்ம வந்து சூடு வரட்டும். நம்ம வந்து தாளிச்சிடலாம். நெய் போட்டு நெய் வந்து கொதி வரட்டும். நம்ம வந்து திராட்சை முந்திரி போட்டாலும். வந்து நல்லா இந்த பலூன் மாதிரி உப்பி வரட்டும். இந்த திராட்சை முந்திரியும் அதுவும் நம்ம அதில் ஊற்றிடலாம். பாருங்க கரெக்டாக ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ இந்த தாளிப்பை வந்து இந்த பொங்கலில் போட்டிடுவோம். சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொங்கல். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு வந்து சொல்லுங்கள். எல்லாம் அருமையாக இருக்கும். இது வித்தியாசமான பொங்கல். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பொங்கல் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி. பேசாதே.